Hello friends, welcome to Trident Chef. இந்த வீடியோல நாம நல்ல ஸ்பைசியான நண்டு சூப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 1/2 கிலோ நண்டு எடுத்து வச்சிருக்கேன். நண்டோட கால் எல்லாத்தையுமே இதே போல லைட்டா உடைச்சு எடுத்து வச்சிருக்கேன். அப்பதான் நண்டோட சாறு எல்லாமே சூப்ல நல்லா இறங்கி சூப் நல்ல டேஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் நண்டு சூப்புக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்ல ஒரு சின்ன pan வச்சு அதுல 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். இது எல்லாத்தையுமே நல்லா வறுக்கிறேன். சோம்பு சேர்க்கறதுனால சூப் நல்ல மணமாக இருக்கும். எல்லாமே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுது வரைக்கும் இது நல்லா வறுக்கிறேன். பாருங்கள், இப்போ எல்லாம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை நான் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிய பிறகு இதை ஒரு மிக்சர் ஜாரில் எடுத்து இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துடுறேன். ரொம்ப நல்லா பவுடராக அரைச்சிடாமல் இதே போல் லைட்டாக குறப்பாக அரைத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் பேன் வச்சு இதில் 2 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் ஒரு காய்ந்த மிளகாய், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கி நல்லா சதைச்சி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி சேர்க்குறேன். கூடவே 1 டீஸ்பூன் பூண்டு நல்லா சதைச்சி எடுத்து இதில் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுறேன். எல்லாம் நல்லா வதங்கிய பிறகு இதில் 4 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இதில் சேர்க்குறேன். மறுபடியும் இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விடுறேன். வெங்காயம் லைட்டாக கண்ணாடி போல் வரது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுறேன். அப்புறமா இதில் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறேன். மறுபடியும் இது எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கி விடுறேன். அடுத்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். 5 நிமிடம் இது மூடி இருக்கட்டும். அப்போ தான் தக்காளி எல்லாம் நல்லா குலைவாக வெந்து வரும். 5 நிமிடத்துக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணுறேன். லைட்டாக தக்காளி எல்லாத்தையும் ஸ்மாஷ் பண்ணி விடுறேன். நல்லா வெந்துடுச்சு. அடுத்து இதில் நம்ம அரைத்து எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை சேர்க்குறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். அடுத்து இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அப்புறமா இதில் லைட்டாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விடுறேன். அடுத்து ஒரு பவுலில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன். இதை கரைச்சி இதில் உள்ள தண்ணீரை நான் இதில் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம இதில் நண்டை சேர்த்துடலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, 2 கப் தண்ணீர் சேர்க்குறேன். எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். இது வரைக்கும் ட்ரைடன்ட் செஃப் சேனலை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாம் லைட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து இதை நான் மூடி வச்சிடுறேன். 15 நிமிடம் இது மூடி இருக்கட்டும். அப்போ தான் நண்டில் உள்ள சாரெல்லாம் சூப்பில் இறங்கி சூப் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். 15 நிமிடத்துக்கு அப்புறமா நான் இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துடுச்சு. இந்த நண்டு சூப் வந்து ட்ரை காஃப், கோல்டுக்கெல்லாம் நல்ல ஒரு மருந்து. இதே போல் நண்டு சூப் செய்து குடித்தோம் அப்படின்னா ட்ரை காஃப் எல்லாம் போயிடும். கடைசியாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுறேன். பாருங்கள், நண்டெல்லாம் வந்து சூப் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனி நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து நம்ம இதை ஒரு பவுலில் எடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக நம்ம நண்டு சூப் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியாக காரமான நண்டு சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்களே இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு சுவையான ரெசிபியோடு விரைவில் சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.